ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல் கீர்த்தி கோவிலா. இன்னைக்கு நான் ஒரு கஷாயம் தாங்க காட்ட போகிறேன். இந்த கஷாயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மழைக்காலம் வந்துட்டதுனால நிறைய பேருக்கு இந்த த்ரோட் பெயின், கோல்டு, காஃபு, சின்னதாக லைட்டாக ஃபீவர் அந்த மாதிரி சின்ன சின்னதாக வீட்டிலே சரி பண்ணிக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் இந்த கஷாயம் நீங்கள் வந்து டக்குன்னு போட்டு குடிச்சிங்கன்னா வந்து உடனே ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. இது வந்து நான் எப்பயுமே சின்னதாக கோல்டு வந்தால் கூட இந்த கஷாயம் போட்டு குடிச்சிருவேன். எனக்கு உடனே ஒரு ரிலீஃப் தெரியும். இதை நீங்கள் இந்த பொடி ரெடி பண்ணி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே 5 மினிட்ஸ் தாங்க, எப்போ வேணால் நம்ம போட்டுக்கலாம். வாங்க இதுக்கு என்னெல்லாம் தேவைன்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து அதிமதுரத்தோட பொடி வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு சுக்கு பொடி 100 கிராம்ஸ் எடுத்திருக்கேன். சித்திரத்தை இதோட பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கிராம். அதுக்கடுத்து கடுக்காயோடைய பொடியும் ஒரு 30 கிராம். அதுக்கடுத்து விரலி மஞ்சள் நம்ம நார்மலாக குக்கிங்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் பொடி அது 10 கிராம். அதுக்கடுத்து ஓமம் 5 கிராம், கிராம்பு 5 கிராம், மிளகு 5 கிராம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திப்பிலி 5 கிராம்ங்க. நான் திரும்பவும் சொல்கிறேங்க, அதிமதுரமும் சுக்கும் பார்த்திங்கன்னா ஈச் 100 கிராம்ஸு. அதே மாதிரி சித்திரத்தை பொடியும் கடுக்காய் பொடியும் பார்த்திங்கன்னா ஈச் 30 கிராம்ஸ். மஞ்சள் பொடி வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம்ஸ். இங்கே இருக்க ஓமம், திப்பிலி, கிராம்பு, மிளகு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈச் 5 கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. நம்ம டோட்டலாக வந்து இந்த 9 பொடி தாங்க ஆட் பண்ணுறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இந்த மாதிரி பேக்கெட்டில் தாங்க கிடைக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து ஒரு கண்டெய்னரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சித்திரத்தை பொடி, இந்த கடுக்காய் பொடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து சித்திரத்தை அந்த இதுவாகவும் கிடைக்கும், கடுக்காய் காய் அந்த மாதிரியும் கிடைக்குங்க நாட்டு மருந்து கடையில். அது போட்டு நம்ம மிக்சியில் வந்து ஃபைனாக பவுட்ரு பண்ணுறதுக்கு வராது. அதனால வந்து பொடியாக இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கு வந்து இல்லை நாங்கள் டைரெக்டாக வாங்கி பொடி பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு டைரெக்டாக கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி நீங்கள் பவுடர் பண்ணி ஜலிச்சு கூட ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் குடிக்கும்போது ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வந்து ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி இந்த மாதிரி நமக்கு பொடி கிடைக்குங்க. இந்த பொடியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம்ஸ் அளவுக்கு நம்ம எடுத்து 400 ml தண்ணியில் நம்ம ஆட் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா 100 ml வந்து மாற்றி அதை வந்து ஒருத்தர் வந்து குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அது கூட வந்து தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்க நான் வந்து இந்த கஷாயம் இருக்கிறத உங்களுக்கு பண்ணி காமிச்சிடுறேன். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு 400 ml வாட்டர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு 10 கிராம்ஸ் அளவுக்கு இந்த பொடி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா கொதிச்சு 100 ml குறைஞ்சி வரட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இது கூட தேனோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணி நம்ம மிதமான சூட்டில் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் காலையிலையும் நைட்டும் நம்ம குடிக்கலாங்க. பாருங்க, இப்போ நல்லா நமக்கு கொதிச்சு வந்துடுச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்டு இதில் நான் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா வார்மாக இருக்கும் போதே குடிச்சிருங்க. காலையிலையும் நைட்டும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் குடிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிச்சிங்கன்னா இந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிள் மாதிரி வரும். ஸோ தட் சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுங்க. உங்களுக்கு வந்து அது நல்லா ஒரு 3 டேஸோ 5 டேஸோ நீங்கள் ரிலீஃப் ஆச்சு அப்படின்னு ஃபீல் ஆகிற வரைக்கும் குடிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் நம்ம சேர்த்த எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் எடுத்துக்கிட்டா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ தட் நீங்கள் நல்லாவே எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.